जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை லெவல் 1 கிளாஸ்க்கு வந்திருக்க எல்லா பக்த கோடிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு 6வது அத்தியாயத்தில் இருக்கிறோம். அத்தியாயம் 6, 47 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்தின் பெயர் தியான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது, வாசிக்கிறேன் மாதாஜி. எங்கிட்டே இருக்குது, வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாக்கய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாகியம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபாத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கிரஜாதம் சககன ரகுநாதன் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகவம்ச ஏ கிருஷ்ணா கருணசிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்த ராதாகாந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்த மணேஸ்வரி ரிஷபானு சுதேதேவி பிரணமாயி ஹரிபிரியே பாஞ்சகல்பதர்ஷ கிருபா சிந்து தேவச பதிதானாம் பாவனேசோ வைஷ்ணவாசி நமோ நமோ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மன்ன இதாயச ஜகத்விதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மக பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌரத்வேஷ நமः. குருவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய சிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சீனவாதி பாச்சாத்திய தேச காரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர் பக்தருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே,
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्ण। माताजी வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். நம்ம நேத்திக்கு வந்து 5வது அத்தியாயம் பார்த்தோம். கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் நம்மளோட செயல்களை எப்படி செய்யணும்ன்றத வந்து நம்ம பார்த்தோம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்கிறார், சந்நியாசம் வந்து உயர்ந்ததா இல்ல என்னுடைய கர்ம யோகங்களை நான் செய்யணுமான்னு சொல்லி அவர் கேட்டார். அதற்கு வந்து ஆஹ் பகவான் கிருஷ்ணர் சொன்னார், நிஷ்காம கர்மா, உன்னுடைய செயல்களை செய்யணும், அது கிருஷ்ண உணர்வில் செயல்களை செய்யணும், அதுதான் வந்து எல்லா பந்தத்துல இருந்தும் விடுவிக்கின்றது அப்படின்னு. எந்த ஒரு நம்ம செயல்களை செய்தாலும் அதற்கு வந்து ஒரு பலன் இருக்கும். அது பாவமாக இருக்கலாம் அல்லது புண்ணியமாக இருக்கலாம். சோ அத வந்து நம்ம வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணருக்காக நம்ம இந்த செயலை செய்யறோம், நான் பண்றேன், நான் அனுபவிக்கின்றேன், நான் தான் இதை உருவாக்குகின்றேன்ற எண்ணம் இல்லாம நம்ம எப்ப நம்மளோட செயல்களை செய்கின்றோமோ, நான் பகவானுக்காக செய்கின்றேன், அவருக்காக என்னுடைய திறமைகளை வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம அந்த தாட்ல பண்ணோம்னா நமக்கு வந்து அதை நிஷ்காம கர்மம் என்று சொல்கிறார்கள். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக ஒருவன் வந்து விடுதலை அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம அங்க பார்க்கலாம். சோ இது வந்து நேத்திக்கோட அத்தியாயத்தோட சுருக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. சிவனா பிரபுஜி, ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? தெரியுதுங்களா? என்னோட ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி, வாழ்க வளமுடன். தெரியுது நல்லா. அத்தியாயம் 6 சுருக்கம் தெரியுதுங்களா? ஓகே ஓகே, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து தியான யோகம். இத நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம், சாங்கிய யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சாங்கிய யோகம் அப்படின்னாக்கா நான் ஒரு ஆத்மா, தன்னுணர்வு, ஆத்ம உணர்வை வந்து உணர்தல் வந்து சாங்கிய யோகம்னு பார்த்தோம். இங்கேயும் வந்து நம்ம வந்து சாங்கிய யோகத்தோட தாட்ஸ் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்ல போகின்றார். அஷ்டாங்க யோகம் 8 விதமான முறைகள் மூலமாக பயிற்சி செய்து பகவானை அடைதல் அப்படின்றது. ஆனா இது எவ்வளவு தூரம் நமக்கு இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய நமக்கு வந்து பொருந்தும்ன்றத வந்து நம்ம வந்து பார்க்கணும். சோ அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறது அப்படின்றத வந்து முதல் ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். அந்த அஷ்டாங்க யோகத்தினுடைய வெவ்வேறு விதமான நிலைகள் என்ன, அந்த 8 விதமான நிலைகள் என்ன அப்படின்றத 10 முதல் 32 ஸ்லோகங்கள்ல. இந்த யோகத்தை பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து மனதை கட்டுப்படுத்தணும். ஏன் கட்டுப்படுத்தணும்ன்றத வந்து 33ல இருந்து 36 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். ஒரு தோல்வியுற்ற யோகின், இவ்வளவு தூரம் நான் ட்ரை பண்ணிட்டு அதுல நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன் அப்படின்னாக்கா அந்த யோகியோட இலக்கு என்னவாக இருக்கும் அப்படின்றத வந்து 37ல இருந்து 45. கடைசியில பாத்தீங்கன்னா பக்தி யோகியே மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் 46ல இருந்து 47 வரைக்கும் நம்ம சொல்ல போறார். நேத்துக்கே நம்ம பார்த்தோம், அர்ஜுனர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேட்டார், நான் செயல்களை செய்யணுமா இல்ல துறக்கணுமான்னு கேட்டார். அடுத்து பாத்தீங்கன்னா சந்நியாசம் உயர்ந்ததா செயல்களை செய்யறது உயர்ந்ததான்னு கேட்டார். சோ நேத்து பக்தன் தான் வந்து மிகவும் உயர்ந்தவன். ஏன்னா யோகிகள் வந்து எல்லாத்தையும் மனதையெல்லாம் அடக்கி, புலன்களை அடக்கி பகவான் மேல வந்து ரொம்ப உறுதியோட இருந்தாலுமே பகவானை அடையணும்ன்ற ஒரு நோக்கத்துல வந்து அவங்க வந்து அந்த யோகங்களை பண்றாங்க. ஆனா பக்தர்கள் வந்து பகவானை அடையணும், அதன் மூலமாக பலன் பெறணும் அப்படியெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. என்னோட கடமை வந்து நான் பகவானுக்கு வந்து சேவை செய்யணும், அந்த தாட்டோட தான் இருப்பாங்க. எனக்கு வந்து முக்தி வேணும், மோட்சம் வேணும்ன்ற எண்ணம் இருக்காது. தூய பக்தன் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, எனக்கு வைகுண்டம் வேண்டாம், கோலோகம் வேண்டாம், எங்க போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யணும். நீங்க என்ன வந்து நம்மளுடைய நரகலோகத்துல அமிச்சாலும் பரவாயில்ல, ஆனா வந்து உங்களோட தாட்டோடயே உங்களுக்கு சேவை செய்யணும், அந்த அந்த ஒரு இது மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு உண்மையான பக்தன் வந்து கேட்கின்றார். அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றார், நம்மளுடைய கர்மயோகத்தை வந்து, அதாவது பக்தன் தான் வந்து உயர்ந்தவன் ஞானியை விட அப்படின்றத வந்து நேத்துக்கு இதை சொல்லி கடைசியா முடிக்கிறார். அதனால நீ எழுந்து போரிடுவாயாக அப்படின்னு சொல்லி முடிச்சார். இன்னைக்கு வந்து நம்ம 6வது அத்தியாயம் படிக்கலாம். யாரு இந்த தியான ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓம் நமோ பகவதே தெரியுது மாதாஜி. சரி, யாராவது வாசிங்க மாதாஜி, பிரபுஜி வாசிங்க தியானம் ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஷஷ்டோ அத்தியாயः
आत्माम्यं योगः। हरे कृष्ण माताजी. चलो माताजी. படிங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. श्री भगवान उवाच अनश्रित कर्म फलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निरग्नि न चाक्रियः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவனார் பிரபுஜி, திருப்பி அந்த பிபிடியோட இஷ்யூஸ் இருக்கு, நீங்களே ஷேர் பண்ணுங்க. हरे कृष्णा माताजी. சிவனார் பிரபுஜி, हरे कृष्णा. ओके माताजी. ஷேர் பண்ணுங்க பிரபுஜி. மாதாஜி, பொருளுரை அந்த இது வாசிக்கிறீங்களா? மொழிபெயர்ப்பு. இந்த புருஷோத்தமான முதல் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. கீழே உள்ளது வாசிக்கவா மாதாஜி? பொருள் உரை வாசிங்க மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் ஆகுற வரைக்கும் வாசிங்க, ஒன்னும் பிரச்சனை. ஓகே. இந்த அத்தியாயத்தில் 8 அங்கங்களை கொண்ட அஷ்டாங்க யோகத்தினை மனதையும் புலன்களையும் அடக்குவதற்கான வழியாக பகவான் விளங்குகிறார். ஆனால் இம்முறை சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக இக்கலியுகத்தில் மிகவும் கடினமானதாகும். இவ்வத்தியாயங்களில் அஷ்டாங்க யோக முறை விளக்கப்பட்டிருப்பினும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதிலே கர்மயோகமே சிறந்தது என்று கடவுள் வலியுறுத்துகின்றார். நமது குடும்பத்தையும் அவர்களது உடைமைகளையும் பாதுகாப்பதற்காகவே உலகில் உள்ள அனைவரும் செயல்படுகின்றனர். ஆனால் சுயநலனின்றி அது தனிப்பட்ட லாபமாகவும் இருக்கலாம், விரிவடைந்த லாபமாகவும் இருக்கலாம். செயலற்றோர் யாரும் இல்லை. செயலின் பலன்களை அனுபவிக்கும் நோக்கத்தை தவிர்த்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே பக்குவமானதாகும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பது ஒவ்வொரு உயிர்வாளியின் கடமையாகும். ஏனெனில் உண்மையில் அனைவருமே பகவானது அம்சங்கள். உடலின் அங்கங்கள் முழு உடலின் திருப்திக்காக செயல்படுகின்றன. அவை தமது சுய திருப்திக்காக செயல்படாமல் முழு உடலின் திருப்திக்காக பணியாற்றுகின்றன. அதுபோலவே தனது சுய திருப்திக்காக செயல்படாமல் பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயலாற்றுபவன் பக்குவமான சந்நியாசியும் பக்குவமான யோகியும் ஆவான். சந்நியாசிகள் சில சமயம் எல்லா பௌதீக கடமைகளில் இருந்தும் தாம் விடுதலை பெற்றுவிட்டதாக செயற்கையாக எண்ணிக்கொள்வதால் அக்னிஹோத்ர யஜ்ஞங்கள் செய்வதை விட்டுவிடுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்களும் சுயநலவாதிகளே. ஏனெனில் அவர்களின் குறிக்கோள் அருவ பிரம்மனுடன். இத்தகைய விருப்பம் சாதாரண பௌதீக விருப்பங்களை விட சிறந்தது என்ற போதிலும் அது சுயநலமற்ற விருப்பம் கிடையாது. அதுபோல எல்லா உலக செயல்களையும் நிறுத்திவிட்டு பாதி மூடிய கண்களுடன் யோக பயிற்சி செய்யும் யோகியும் தனது சுயநலத்திற்காக ஏதோ ஒரு திருப்தியை நாடுகின்றான். ஆனால் கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் எந்தவித சுயநல நோக்கமும் இன்றி பூர்ணத்தின் திருப்திக்காகவே செயலாற்றுகிறான். கிருஷ்ண பக்தனுக்கு சுய திருப்தியில் எந்தவித அக்கறையும் இல்லை. கிருஷ்ணரது திருப்தியே அவன் வெற்றியாக கருதுகிறான். எனவே அவனே பக்குவமான சந்நியாசும் பக்குவமான யோகியும் ஆவான். சந்நியாசத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு இலக்கமாக திகழும் பகவான் சைத்தன்யர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்கிறார். நா தனம் நா ஜனம் நா சுந்தரி கவிதாம் வா ஜெகத் ஈஷ காமையே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி அகைதுகி துவயி. எல்லாமல்ல பெருமானே, பொருள் சேர்க்கும் ஆசை எனக்கில்லை, அழகிய பெண்களை அனுபவிக்கும் ஆசையும் எனக்கில்லை, என்னை பின்பற்றுவரும் எனக்கு வேண்டாம். பிறவிதோறும் உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதற்காகவே காரணமற்ற கருணையே நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே நமக்கு வந்து எல்லா எசன்ஸையும் வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர் குடுத்துட்டார். ஆ ஞானிகள் கூட வந்து தான் முக்தி அடையணும் என்ற நோக்கத்துல பண்றாங்க. ஆனா பக்தன் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா, பற்றற்று பகவானுக்காகவே தன்னுடைய கடமைகளை செய்கின்றார்கள். அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸையும் பண்ணிட்டு, அதுல கிருஷ்ண உணர்வுல லயித்து கொண்டே வந்து அவங்களோட கடமைய பண்றாங்க. அதனால பக்தனே சிறந்தவன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். இருந்தாலும் வந்து எல்லாரும் வந்து அத உடனே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்காகவே வந்து அவர் என்ன பண்றார், எல்லா யோகங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லுவார் நமக்காக. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சாங்கிய யோகம் சொன்னார். அதாவது ஆத்மாவை உணர்ந்து விட்டு, அதன் மூலமாக நான் வந்து பகவானோட ஒரு துகள் நான் அவர்கிட்ட திரும்பி போணும்னு நெனைக்கிறோம் இல்லையா? சாங்கிய யோகம். இப்ப வந்து அஷ்டாங்க யோகத்த பத்தி சொல்றார். கர்ம யோகம், தியான யோகம். ஆனா அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ்ட் யோகா வச்சிருப்பாரு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்தே யோகம். ஸ்தே யோகம்னா பார்த்தீங்கன்னா, திருடுறது வந்து ஒரு யோகம். அது எப்படி வந்து அவருக்குன்னு அந்த திருடுறத வச்சு அவர் வந்து யோகம்னு அவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மன மனச வந்து திருடுறாராம் பகவான் கிருஷ்ணர். அது கூட சேர்ந்து நம்மளுடைய பாவங்களையும் திருடிக் கொள்கின்றாராம். ஏன்னா, நம்ம வந்து அவருக்கு வந்து அ உன உயர்ந்த பக்தர்கள் இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாராம், நம்மளோட மனசு மட்டும் இல்ல, அது கூட சேர்ந்து நம்மளுடைய பாவங்களையும் வந்து அவர் வந்து திருடி நம்மள வந்து புனிதப்படுத்தி, அ உயர்ந்த பக்தனாக மாற்றுகின்றார் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கதை நம்ம பார்த்துடலாம். அ நாரத முனிவர் வந்து ஒரு தடவ கிருஷ்ணர் கிட்ட வந்து கேட்கிறாரு. அவர் நெனச்சுக்குவாரு அவர்தான் வந்து அ பெரிய சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு நெனச்சுக்குவாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு, "அப்படியா? சரி ஓகே." அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தர்கள் வந்து எப்பவுமே தூய்மையா இருக்கணும். சின்னதா ஒரு அகங்காரம் வந்தாலும் உடனே என்ன பண்ணிருவாரு, அதுக்கு வந்து ஒரு பாடம் நமக்கு க அ கற்றுக் கொடுத்து அத வந்து நம்ம கிட்ட இருந்து அந்த அகங்காரத்த வந்து ஒழித்து விடுவார். அதே மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாரதருக்கு வந்து அப்படி தோணும். நான் வந்து மூவுலக சஞ்சாரி எப்பவும் கிருஷ்ண நாமத்த சொல்லிட்டு இருக்கேன். நான் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படின்னு நெனச்சுட்டு இருப்பாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து துவாரகால இருக்கும்போது நாரதர் வந்து கேட்பார். "ஆ யாரு உங்களுடைய சிறந்த பக்தன்?" அப்படின்போது அப்ப அவர் சொல்லுவார், "சரி, ஆ இதுக்கு கேள்வியோட ஆன்ஸர நீயே வந்து கண்டுபிடிச்சுக்குவ. இப்ப வந்து எனக்கு வந்து பயங்கரமா தலைவலிக்குது. எந்த தூய்மையான பக்தனோட பாத துளி, அந்த பாதத்துல இருக்க அந்த டஸ்ட் அது என்னோட தலையில போட்டேன்னா அந்த தலைவலி சரியாயிடும்ன உடனே, அவர் அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் அப்படி பின்வாங்குறாரு நாரதர். அப்போ வந்து கிருஷ்ணர் இப்படியே பார்த்துட்டே இருக்கார். உடனே ஏன்னா சாக்ஷாத் பகவான் அ அ புருஷோத்தமர் அவர்கிட்ட போய் எப்படி நம்மளோட பாத துளிய வந்து இது பண்றது? அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவர நம்ம வந்து பகவான வந்து தனித்து தான் வச்சிருக்கோம். அவர் வந்து மேல, நம்ம கீழ அப்படின்ற தாட் தான் இருக்கு. உடனே ரொம்ப தலைவலிக்குது நாரதா அப்படின்ன உடனே, இப்ப நான் என்ன பண்ணட்டும்? என்ன நீ தான் மூவுலக சஞ்சாரியாச்சே! போய் வாங்கிட்டு வா எங்கேயாச்சும் எனக்கு தல வலிக்குது பயங்கரமா அப்டின்னோனே, அவரு எல்லா இடத்துக்கும் போறாரு. எல்லாருமே வந்து, "அச்சோ! சாமி நான் வந்து இந்த இதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா. அது எவ்ளோ பெரிய அபத்தம், பாவம்" அப்டின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. நான் அந்த மாரி குடுத்தேன்னா எனக்கு பாவம் வந்துரும் அப்டின்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாங்க. கடைசில வந்து ஃபுல் இதுவும் அலைஞ்சுட்டு வரார். வந்துட்டு, "ஆ கிருஷ்ணா எனக்கு கிடைக்கலயே நான் என்ன பண்ணட்டும்னோனே, சரி நீ போய் பிருந்தாவனத்துல போய் கேட்டு பாரேன் ஒரு தடவ" அப்டின்னு சொல்றாரு. நாரதரும் பிருந்தாவனம் போறார். பிருந்தாவனம் போன உடனே எல்லாரும் அப்படியே ஒரு ஒரு இனிப்பு மேல எப்படி வந்து வந்து மொய்க்குமோ, அதே மாரி எல்லாரும் ஓடி வந்து நாரதர் முனிவர் வந்து அப்படியே மொய்ச்சுக்கிறாங்க. மொய்ச்சுட்டு, "நீங்க எங்கிருந்து வரீங்க? துவாரகாலருந்து வரீங்களா? கிருஷ்ணர பார்த்தீங்களா? எப்படி இருக்காரு கிருஷ்ணர்? அ கிரு அம் க கிருஷ்ணரோட எல்லா இதுவும் நல்லா இருக்கா?" அப்படின்னு எல்லாரும் 1000 கேள்விகள் கேட்கறாங்க. அவருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லவே முடியல. உடனே அவர் என்ன பண்ண "அமைதி, அமைதி. ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க. நான் வந்து ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன். பகவான் கிருஷ்ணருக்கு வந்து பயங்கரமா தலைவலிக்குது." தலைவலிக்குதா? என்ன பண்றோம் அவருக்குன்னு எல்லாரும் துடிக்கிறாங்க. அப்பன்னு சொல்றாரு, யாரு உண்மையான பக்தர்களோ, அவங்களோட பாத துளி, அந்த டஸ்ட் கிடைச்சதுன்னா போதும், அவரோட தலையில போட்டோம்னா அந்த தலைவலி போயிடும்னு சொல்றாருன்னோனே, அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா, அவங்க அங்க இருக்க கோபிஸ் எல்லாரும் போய் மூட்டையா அவங்களோட அந்த மண்ணெல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரிய மூட்டையே கட்டிட்டாங்க. அப்ப வந்து நாரதருக்கு அப்பதான் வந்து புரிந்தது. யார் இந்த வந்து உண்மையான பக்தர்கள் அப்படின்றத வந்து அவர் வந்து புரிஞ்சிருக்காரு. உடனே என்ன பண்றாரு, கிருஷ்ணர் வந்து இப்போ உன்னோட கேள்விக்கு வந்து பதில் கிடைச்சிருச்சா? அப்படின்னுட்டு. அப்ப அ இதுலருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, பக்தன் வந்து தனக்கு பாபம் வரும்னு நினைக்க மாட்டான். பகவானுக்கு வந்து எப்படி சேவை செய்யணும் அப்படின்றத வந்து வந்து பார்க்கலாம். ஞானிகள் கூட வந்து பற்றற்று,
புலனடக்கத்தோட மனதை அடக்கி எதுலையுமே வந்து ஒரு திருப்தி இல்ல, அதாவது எதுலையுமே தன்னை ஈடுபடுத்தாமல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் பகவானை நினைச்சுதான் வந்து அவங்க வந்து அந்த தியானங்கள் எல்லாம் பண்றாங்க, தவம் எல்லாம் பண்றாங்க. ஆனா அதுல எனக்கு முக்தி வேணும்ன்ற அந்த ஒரு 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 சின்ன செல்ஃபிஷ்னஸ் வந்து இருக்குது. ஆனா பக்தனுக்கு வந்து அப்படி கிடையாது. நான் என்ன செய்தாலும் அது வந்து என்னுடைய கிருஷ்ணருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த அந்த அந்த பக்தியை வந்து நம்ம எங்க பார்க்க முடியும் அப்படின்னாக்கா, the first one is ராதாராணி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோபிஸோட இதுன்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்த ஸ்லைட் போங்க பிரபுஜி. அடுத்த ஸ்லைட் கீழே போங்க பிரபுஜி. சோ அடுத்ததுல என்னன்னு பாத்தீங்கன்னா யோகா. யோகா என்றால் என்ன அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம என்ன ஒரு செயல்களை செய்து நம்மையும் பகவானையும் நினைக்கக்கூடிய எல்லா செயல்களுமே வந்து யோகான்னு பாக்குறோம். அதனாலதான் நம்ம இங்க வந்து இந்த முதல் 6 அத்தியாயம் வந்து 18 சாப்டர்ஸ் இருக்கு பகவத்கீதையில. முதல் 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம். நம்ம செய்யக்கூடிய செயல் மூலமா எப்படி பகவானை கூட நம்மள வந்து பந்தப்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்த 6 அத்தியாயம் 4ல இருந்து பார்க்க போறது வந்து பக்தி யோகம் அப்படின்றத பாக்குறோம். கடைசி 6 அத்தியாயம் வந்து ஞான யோகம். உண்மையான ஞானம் என்ன அப்படின்றத வந்து பாக்குறோம். நான் யார், எதற்காக இங்க வந்தேன், என்னுடைய கடமை என்ன, அந்த அறிவை வந்து அடுத்த 6 அத்தியாயத்தை கடைசி 6 அத்தியாயத்துல வந்து பார்க்க போறோம். சோ நம்ம வந்து 2 பிரெட்டுக்கு நடுவுல வந்து சாண்ட்விச் இல்ல அப்படின்னாக்கா நமக்கு வந்து அதை அந்த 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 என்ன சொல்றது பைண்டிங் இது இல்ல அப்படின்னாக்கா அது யூஸ்லெஸ் இல்லையா? சோ கர்ம யோகங்கள், கர்மாவை செஞ்சு நமக்கு என்ன பலன், இல்ல அறிவு இருந்துதான் நமக்கு என்ன பலன், அது ரெண்டத்தையும் இணைக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்லி தர போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம். அடுத்த ஸ்லைட் போங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 11வது கிருஷ்ணா மாதாஜி. எது படிக்கணும் மாதாஜி? இல்ல ஸ்லைடு சொல்றேன் பிரபுஜி. ஸ்லைடு 11 போங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 11 ஸ்டெப் இருக்கு. 11 ஸ்டெப் இருக்கு. அஷ்டாங்க யோகம் 11வது ஸ்லைடு சொன்னேன். 11வது ஸ்லைடு. கரெக்ட். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இதுல நான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 8 அஷ்டாங்க யோகம் அப்படின்னாக்கா 8 விதமான முறைகளில் நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியும் அப்படின்னு. என்ன அதுன்னு பாத்தீங்கன்னா யமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், கடைசியா பாத்தீங்கன்னா சமாதி. யமம்னா என்ன அப்படின்னாக்கா வெளிப்புற பண்புகள். அதாவது நான் சுத்தமாக இருக்கணும், நான் எங்க வந்து தியானம் பண்ண போறேனோ அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், என்னோட புற அவுட் சைட்ல என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து வெளிப்புற பண்புகள் வந்து சுத்தமாக இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நியமம், உட்புற பண்புகள். நமக்கு வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்ல போறார். சோ நியமம் அப்படின்னா என்னன்னாக்கா உட்புற பண்புகள், அதாவது இன்னர் குவாலிட்டிஸ். என்னோட மனதை கட்டுப்படுத்தி சாந்தமா, மனசுல வந்து காமம், குரோதம், பயம் அது இல்லாம இருக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நம்மளோட பழைய அந்த for the past 5 daysல பகவான் கிருஷ்ணன் சொல்லியிருப்பார், என்னோட பக்தனுக்கு வந்து அவன் ஆன்மீகத்துல முன்னேறான் அப்படின்னாக்கா அது எப்படி நமக்கு தெரியும்னா அவங்க கிட்ட ஒண்ணு வந்து பயம் இருக்காது, கோபம் இருக்காது, அது போல அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அந்த பொறாமையோ இல்ல அந்த காமமோ இருக்காது, பேராசை இருக்காது அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ நான் இப்ப வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணணும்னா என்னோட புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தணும். அதை பண்ணணும். அதை வந்து அந்த 5வது சாப்டர்லயே பகவான் சொல்லிட்டாரு. 27, 28லயே வந்து பகவான் இந்த மனதை ஒருமுகப்படுத்துறது எப்படின்றத நம்ம நேத்தே வந்து சாப்டர்ல பார்த்திருக்கோம். சோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா என்னுடைய மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து சாத்வீகமா இருக்கணும் இல்லையா? என்னுடைய அந்த கெட்ட குணங்கள் எல்லாம் விட்டு இருக்கணும். அது வந்து நியமம். 3வது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆசனம். ஆசனம் வந்து நான் உட்காரக்கூடிய இடம். அந்த நம்மளோட இதுல வந்து படிச்சீங்கன்னா சாஸ்திரத்துல வந்து இந்த மான் தோல் போட்டுட்டு அதுக்கு மேல வந்து உட்கார்ந்து அவங்க வந்து இந்த ஆசனம் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன் மான் தோல் போடுறாங்கன்னா அப்ப வேற அந்த பூச்சி அந்த இதெல்லாம் வராது அந்த மான் தோலுக்கு. அது வந்து தூய்மையான ஒரு இது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ உட்காரும் விதம், அதுக்கப்புறம் வந்து அப்படி உட்கார்ந்து நம்ம எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்றத வந்து ஆசனம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிராணயாமம். பிராணயாமம் வந்து மூச்சு பயிற்சி. உள்ளும் புறமும் போகக்கூடிய இந்த சுவாச காற்றுல வந்து நம்மளுடைய மனதை நிலைநிறுத்தி அதையே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி எப்படி நம்ம காற்று உள்ள எடுக்கிறது, நம்மளுடைய உள்ளார என்ன நடக்குதோ அதை வந்து ஒருமித்து பாக்குறது இல்லையா? பிராணயாமம் மூச்சு பயிற்சி, அதையே நம்ம வந்து ஃபோக்கஸ்டா இருக்கிறது.
அடுத்தது பாத்தீங்கன்னா பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா புலன்களை அடக்குதல். நம்ம பார்த்தோம் 5 விதமான புலன்கள். நம்ம இன்னும் அடுத்தது பார்க்க போறோம். ஒரு உடல் வந்து 24 மூலக்கூறுகளாக ஆக்கப்பட்டிருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான புலன்களை வந்து எப்படி அடக்குறது அப்படின்றத வந்து பார்க்கிறோம். நம்மளோட கண், காது, மூக்கு அதெல்லாம் வந்து ஃபோக்கஸ்டா வந்து சுத்தமா ஷட் டவுன் பண்ணி நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கணும். மனதை ஒருநிலைப்படுத்தணும். தாரணை, கவனத்தை ஒருமித்தல். கடைசியா பார்த்தீங்கன்னா தியானம். தியான நிலையில் உட்கொணர்தல். அது என்ன தியான நிலை? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மா, பரமாத்மா இருக்கு. நம்மளுடைய இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு பார்க்கிறோம். அந்த சூக்ஷ்ம உடலுக்கும் உள்ளார இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா. ஆத்மாவை அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பரமாத்மான்னு பார்க்கிறோம். சிரோதக சாயி விஷ்ணு. நம்மளுடைய கிருஷ்ணர் 3 ரூபங்களாக வியாபித்திருக்கின்றார். மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சிரோதக சாயி விஷ்ணு 3 ரூபங்களாக. அது ஒவ்வொருத்தருடைய ஹார்ட்குள்ளேயும் இருக்கிற வந்து நின்ற ரூபத்துல பாத்தீங்கன்னா சிரோதக சாயி விஷ்ணு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அந்த ஞானியாகப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் பண்ணும்போது நம்ம மனதிற்குள்ள இருக்கின்ற இதயத்துக்குள்ள இருக்கின்ற அந்த பகவான் கிருஷ்ணர் சிரோதக சாயி விஷ்ணுவாக இருக்கிறார். அவர் மேல போக்கஸ்டா இருப்பாங்க. தியான நிலையை உட்கொணர்தல். கடைசி பாத்தீங்கன்னா சமாதி, ஒருமித்தல் அண்ட் ஒருங்கிணைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து போக்கஸ்டா வந்து நம்மளுடைய இந்த அந்த இதை வந்து சஸ்டெயின் பண்றது. இந்த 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 போஸ்டர், இந்த தியானத்தை அப்படியே நம்ம வந்து சஸ்டெயின் பண்ணி பகவானுக்கு நம்மளே வந்து சரண்டர் பண்றது அப்படின்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பிரபுஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு, 12வது ஸ்லைடு. மாதாஜி 6.6 பிரபுஜி, 6.6 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 6 வாசிச்சிங்களா? 6.6. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்தே தாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மனதை வென்றவனுக்கு மனதே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும். உண்மைதான் இல்லைங்களா? நம்மளுடைய அந்த 5 புலன்கள் எங்க இழுத்துட்டு போதோ அது பின்னாடியே நம்மளுடைய மனசு போச்சு அப்படின்னாக்கா, புத்தி வந்து கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னாக்கா, மனம் அது பின்னாடியே போயிடுது அப்படின்னாக்கா அதுல வந்து ஒருமித்து இருக்கக்கூடிய நிலை வந்து இருக்காது. நம்ம வந்து திருப்பி வீழ்ச்சி அடைவோம். மனதை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னாக்கா புத்தி. அதுதான் நம்மளுடைய நுண்ணறிவு, பகுத்தறிவு. இது வேணுமா, இது வேண்டாமா, இது சரியா, இது தவறா, இது நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னது கரெக்ட் இல்லையா, அப்ப இதை ஃபாலோ பண்ணணுமா வேணாமா, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறத ஃபாலோ பண்ணணுமா வேணாமான்னு நம்ம ஆய்ந்து அறிந்து, இல்ல மனசு எங்க போனாலும் அங்க நான் போறது கிடையாது, இது தப்பு, நீ இந்த பக்கம் வா, நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றோம் இல்லையா? சோ மனதை வந்து புத்தி வந்து வென்று விட்டது, இல்ல கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்னாக்கா அந்த மனது வந்து மிக சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி. அப்ப நம்ம அதை செய்யல அப்படின்னாக்கா அதுவே வந்து மிகப்பெரிய விரோதி ஆயிடும். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் லெவல்ல இருப்போம். சோ ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அமையல அப்படின்னாக்கா அவங்க சொல்ற இடத்துக்குலாம் வந்து நம்ம போனோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய மனசு வந்து சொல்லும், இல்ல புத்தி வந்து சொல்லும் நம்ம வேண்டாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்டு தானே கூப்பிடுறான்னு மனசு போன போக்குல போயிட்டோம் அப்படின்னாக்கா அது நம்மள வந்து வீழ்ச்சிக்கு தான் கொண்டு செல்லும். இப்படிப்பட்ட நண்பனே எனக்கு வேண்டான்னு உதறி தள்ளிட்டு அந்த நுண்ணறிவோடு பகுத்தறிவோடு அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா மனதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து சரியான வழியில் போகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ கிருஷ்ணரே சொல்றார், மனதை எவன் ஒருவன் வந்து அடக்குகின்றானோ, கட்டுப்படுத்துகின்றானோ அவனே சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அது மிகப்பெரிய விரோதி. அப்புறம் எப்படி நம்ம வந்து இந்த மனசை கட்டுப்படுத்துறது? மனசே வந்து அர்ஜுனரே வந்து சொல்லுவார், என்னால ஒரு காற்றை கூட குடுவையில வந்து அடக்கி விட முடியும் போல இருக்கு. ஆனா இந்த மனசை வந்து கட்டுப்படுத்த முடியல. நம்மளே பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு இடத்துல உட்காரணும்னா அந்த மொபைல் இல்லாம இருக்க முடியல. சரி நம்ம காலையில சாண்டிங் உட்காரணும் அப்படின்னு நினைப்போம், ஆனா எந்திரிக்க முடியாது. அலாரம் வைப்போம், ஓகே இன்னொரு 5 மினிட்ஸ் தூங்கலாம், இன்னொரு 10 மினிட்ஸ் தூங்கலாம். அதுல ஒரு சோம்பேறித்தனம். அப்ப வந்து இல்ல நீ கண்டிப்பா எந்திரிச்சே ஆகணும்னு புத்தி வந்து சொல்லி ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எந்திரிச்சு நம்ம வந்து மங்களார்த்தி பாக்குறதோ, நம்மளோட சாண்டிங் முடிக்கிறதோ, நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லதுன்னு தெரியும். ஆனாலும் நம்ம வந்து செய்ய மாட்டேங்கிறோம். நல்லதுன்னு தெரியுது இல்லையா, நம்ம புத்திக்கு தெரியுது. ஆனா மனசு சொல்றத கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், செய்ய மாட்டேங்கிறோம். வாக்கிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க, மார்னிங் ஒரு 30 மினிட்ஸ், ஈவினிங் 30 மினிட்ஸ் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை வந்து பண்ண மாட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்டிங் ஸ்டார்டிங்லயே நம்ம 16 ரவுண்ட்லாம் பண்ண வேண்டாம். ஒரு 2 ரவுண்ட் மினிமம் 4 ரவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம போயிட்டோம்னா அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணணும். தினமும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அது வந்து நம்ம பண்ணணும்னு தெரியும். ஆனா வந்து நம்ம மனசு வந்து ஏதாவது ஒரு வழியில விட்டுட்டு சரி பரவாயில்ல நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து போன போக்குல போயிட்டோம் அப்படின்னாக்கா
அப்படின்னாக்கா அதே வந்து மிகப்பெரிய விரோதி அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி, 10வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோ படிக்கிறேன். படிங்க படிங்க. யோகி யஞ்சீர சததம் ஆத்மானம் பிரகசிதக ஏதசித்தாத்மா நிராசேத் அபரிக்ரக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். இது என்னோடது, நான் தான் இதுக்கு வந்து உரிமையாளன், என்ன அந்த பற்றெல்லாம் இல்லாம யோகியானவன் இப்படித்தான் இருப்பார்கள் இல்லையா. தனது உடல், மனம் மற்றும் ஆத்மா அது மூன்றுமே வந்து பகவானோட தொடர்புல எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும் பாக்குறோம். நம்ம ஜடபரதரோட அந்த முற்பிறவி இதை பார்த்தோம் இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தி நினைச்சு தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் போறார். காலையில எந்திரிச்சு காலையில எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே வந்து தியானத்துல இருந்தாருன்னா மனதுக்குள்ளார இருக்கிற இதயத்துக்குள்ளார இருக்க பரமாத்மாவுக்கு வந்து பூஜை பண்றதுக்காக அந்த மலரை எடுப்பாராம் கையில. அப்படியே அதுலயே லயிச்சு போயிடுவாராம். அந்த சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுமா, அந்த மலர் வந்து வாடி போயிடுமா அவர் கையில இருந்தே. அப்படி வந்து ஞானிகள் இருப்பார்களாம். தனது உடல், மனம், ஆத்மா அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பரமனோட தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்துவார்கள். அது போல அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தனிமையான இடம் அப்படி இருந்தாதான் வந்து மனசு வந்து இங்கங்க அலைப்பாயாது இல்லையா. அத வந்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது என்னுடையது, அந்த அந்த ஆசை இருக்காது, அந்த உரிமை உணர்வுகள் இருக்காது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 11, 12 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 ஸ்லோகமும் வாசிச்சிருங்க. 11, 12 வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சௌதேஷ பிரதிஷ்டாய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ நாத்யுத்சரிதம் நாதி நீசம் சைலாஜின குஷோதரம் தத்ரைகாக்ரமண கிருத்வா யதசித்தேந்திரிய கிரியஹ உபவிஷ்யாசேன புஞ்சாத் யோகம் ஆத்ம விசுத்தயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இதெல்லாம் நம்மளோட இந்த கலியுகத்துல வந்து பாசிபிளான்னு பாருங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு தூய்மையான இடம் கிடைக்க வேண்டும். அப்படியே கிடைத்தாலும் அதுக்கு மேல தர்பை புல்லை போடணும். அதுக்கு மேல வந்து மான் தோல்லாம் எடுத்தோம்னா நம்மளை கொண்டு போய் ஜெயில வச்சிடுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல அதே சமயத்துல உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. சோ இந்த மாதிரி ஒரு புனிதமான இடத்துல இருந்தாதான் அவங்களுக்கு வந்து பிரக்ஞன் அப்படின்னாக்கா உறுதியா நிலையா அமர்ந்து மனம், புலன்கள், செயல்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி மனதை வந்து ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அத வந்து கிருஷ்ணர் இங்க 11, 12வது ஸ்லோகத்துல சொல்றார். 15வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி 15வது ஸ்லோகம். மாதாஜி படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி நியதமானசஹ சாந்தியும் நிர்வாண பரமா மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி
தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். இறைவனின் திருநாடு எங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணலோகம். பாகவதத்துல பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கிளியரா அதை வந்து கொடுத்திருப்பாங்க வித் எக்ஸ்பிளனேஷன். வைகுண்டத்துக்கும் மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய கிருஷ்ணலோகம், நித்தியமான லோகம், எப்பவும் வந்து ஆனந்தத்தோட இருக்கக்கூடியது. அங்க போயிட்டோம்னா நமக்கு வந்து திருப்பி பிறப்பு என்பதே கிடையாது அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு ஸ்திரமான இடத்துல அமர்ந்து உடல் மனம் செயல் எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி பகவான் மேல வந்து போக்கஸ்டா இருக்கவங்க வந்து கண்டிப்பா என்னுடைய கிருஷ்ணலோகத்தை அடைகின்றார்கள். நேத்தே அவர் சொல்லிட்டாரு, ஞானியும் என்னை வந்து அடைகின்றான், பக்தனும் வந்து என்னை அடைகின்றான். ஆனா அவங்க 2 பேரும் எப்படி வந்து அடைகின்றார்கள், எவ்வளவு சீக்கிரம் வந்து அடைகின்றார்கள்ன்றதுல வந்து டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து கிருஷ்ணர் நேத்து சொன்னார். 16வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி 16வது ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? படிங்க படிங்க. வேற யாரும் இருந்தாலும் படிக்கலாம், நீங்க படிங்க. இல்ல வேற யாரும் சான்ஸ் குடுக்கறதா இருந்தா கொடுங்க மாதாஜி. இல்ல யாரு வேணாலும் படிக்கலாங்க மாதாஜி பிரபுஜி, ஆனா யாரும் இது பண்ணலையே, அப்ப நீங்க படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாத்யஸ்நதஸ்து யோகோ அஸ்தி ந சைகாந்தம் அனஸ்நதஹ நாசாதி ஸ்வப்னஸ் ஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ அர்ஜுன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா நம்மளோட இதுல. சோ அதே மாதிரி அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அதிகமாகவும் தூங்கக்கூடாது. கிருஷ்ண பிரசாதம், ஓகே, கிருஷ்ண பிரசாதம் நம்மை தூய்மைப்படுத்தும். அதுக்காக வந்து அதை எதையுமே வந்து நம்ம வந்து அதிகமாகவும் எடுத்துக்க கொள்ளக்கூடாது, குறைவாகவும் எடுத்துக்க கூடாது. அதே சமயத்தில் உறங்கும் போதும் அப்படித்தான். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே வந்து எக்ஸ்ட்ரீம் எண்ட்ல இருக்கவங்க வந்து யோகி ஆவதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மனதை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றத வந்து இங்க நம்ம பார்க்கலாம். 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 17. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யுக்தாஹார விஹாரஸ்ய யுத்த சேஷ்டஸ்ய கர்மசு யுத்த ஸ்வப்னாவோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். நம்ம வந்து நம்ம உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், நம்ம இப்ப இருக்கிறதுல பாத்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல நம்ம எது பின்னாடியோ ஓடிட்டே இருக்கோம். நம்ம திரும்பி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. உழைக்கிறது அவ்வளவு தூரம் உழைக்கிறோம். எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கழுதை வந்து பொதி சுமந்துட்டு போதோ அது போல நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்ப்பரேட் இதுக்காகவோ இல்ல மற்ற இதுக்காகவோ நம்ம வேகமா உழைச்சிட்டே இருக்கும் நிறைய. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்ப அந்த ஜட உடம்பிற்கு உண்டான செயல்களை தான் நம்ம செய்யறமே தவிர்த்து அந்த ஆத்மாவிற்கு ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு உண்டானதை நம்ம பண்றதே கிடையாது. அது போல பாத்தீங்கன்னா டிவி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 10 தலை ராவணன். எல்லா சேனலும் அப்படியே வந்து நம்மளோட இந்த குவாலிட்டியான டைமை வந்து அது வந்து கெடுக்குது அப்படின்றத வந்து பாக்குறோம். ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெறிப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 18வது ஸ்லோகம். யதா விநியதம் சிததம் ஆத்மன்யேவ அவஸ்திஷ்டதே நிஷப்ருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்சயதே ததா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், இந்த மாதிரி நம்ம எந்த மாதிரியான 8 விதமான யோகங்களை பத்தி சொன்னார். ஒரு விஷயமா சொல்றார். எப்படி வந்து இந்த வெளிப்புற பண்புகள் உட்புற பண்புகள் எப்படி இருக்கணும்னு, அதை எப்படி கொண்டு வரணும்ன்றது சொல்றாரு. ஒழுங்கா சாப்பிடணும், ஒழுங்கா உறங்கணும், நம்மளுடைய மற்ற இதெல்லாம் வந்து
கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய உழைப்பா இருக்கட்டும், இல்ல கேளிக்கையா இருக்கட்டும், மத்த ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து மனதை கட்டுப்படுத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றத சொன்னார். அத மாதிரி இங்க என்ன சொல்றாருன்னா, தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக ஆகின்றான் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி 19. यदा दीपो निवाधस्थो नेगदे शोभमा संवृता योगिनो यदचित्तस्य यज्जतो योऽहम् आत्मनः. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. அவர் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனன் இதெல்லாம் கேட்டுட்டு இது எப்படி வந்து பாசிபிளா இருக்க முடியும்னு பாக்குறாரு. ஏன்னா காற்று வீசாத அடுத்ததுலதான் சொல்லுவார். இவர் என்ன சொல்றாருன்னா, காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் வந்து அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஸ்திரப்பிரஜன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அப்படி அவங்க வந்து மனசை நிலைநிறுத்தி இருக்கும். அந்த பின்னாடி இருக்க அந்த போட்டோ பாருங்க, எப்படி வந்து தியானத்துல இருக்காரு அவருன்னு பாக்கலாம் இல்லையா, அந்த ரிஷி. சோ இப்படி ஒரு காற்று வீசாத இடத்துல தீபம் பாத்தீங்கன்னா அது அப்படியே அசையாம அப்படியே ஒரே மாதிரி எரிஞ்சுட்டே இருக்கும். அது போல நம்மள வந்து மனதை அடக்கி யோகியானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக இருப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் மாதாஜி 20, 23. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புக் வச்சிருந்தீங்கன்னா அதை பார்த்து வாசிங்க. ஏன்னா நம்ம கிட்ட இது இல்ல, கண்டென்ட் இல்ல. 20ல இருந்து 23, 20, 21, 22, 23. 20, 22 சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 20ல இருந்து கண்டினியூஸா यत्रो வாசிங்க. 23 परमदे வரை. सुखं निरुद्धं योगसेवाय यत्र सैवात्मनात्मानं पश्यन् आत्मनि दुष्यते सुखम् आत्यन्तिकं यत् तत् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेत्यन्द्र नैसायं सलजत्वद यं लप्ता स्वापरं लाभं मन्यते नादिकं ततः यस्मिन् स्थितो नातुकेन गुरुणावि साल्यते तं विद्यात् दुःख संयोग யோகம் யோக சம்மிகிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 23 படிச்சுட்டேன். ஹரே கிருஷ்ணா. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. நேத்தே நம்ம பார்த்தோம் இல்லையா, எவன் ஒருவன் வந்து ஜடப்பற்றுதல்களிலிருந்து விலகி பகவான் மேல வந்து ரொம்ப ஸ்திரமாக உறுதியாக இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து இந்த ஜட உலகிலே வந்து மோட்சம் பெற்றவர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா. இந்த யோகியானவர்கள் வந்து இப்படித்தான் இருப்பார்கள். சமாதி நிலையில போட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்குவமான நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக இந்த ஜடப்பற்றுதல் இருந்து விலகி அவர்களோட செயல்கள் இருந்து விலகி அவர்கள் வந்து உண்மையாவே உள்ளார இருக்கிற ஆத்மா பரமாத்மா ரூபத்தில் வந்து மனதை லயிக்கும் போது அதுவே அவர்களுக்கு வந்து ஒரு திவ்யமான டிவைன் ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருக்கு அவங்களுக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த துயரங்கள் இருந்தாலும் அதை வந்து சரியா அதை வந்து பெருசா எடுத்துக்க போறது கிடையாது. ஒருபோதும் அது மத்தியிலும் ஒருபோதும் அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. எப்பவுமே வந்து பெரிய கஷ்டம் வந்தாலும் இல்ல ஒரு பெரிய நன்மை வந்தாலும் அதை வந்து எப்பவுமே ஒரு சாதாரணமா நினைச்சிட்டு அவங்க வந்து அதுல வந்து பற்று இல்லாமல் இருக்கின்றார்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். எஸ் பிரபுஜி. அடுத்த 34வது ஸ்லோகம். இங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிக்சர் காட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா துரோணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பயிற்சி கொடுக்கின்றார். அப்ப வந்து எல்லா அந்த 100 கௌரவர்களா இருக்கட்டும் பஞ்சபாண்டவர்களாக இருக்கட்டும் அத்தனை பேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான் வந்து எனக்கு வந்து அந்த பறவையோட அந்த கண்ணு தான் தெரியுது. ஏன்னா ஒரு வில்லாளி அவரோட இலக்கு வந்து அதாதான் இருக்க முடியும் இல்லையா. அப்ப துரோணர் வந்து இவன் தான் என்னுடைய சிறந்த மாணவன் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட்டார். அவர் வந்து கண்டுபிடித்திருப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மா வந்து இது நடக்கும்போது பாத்தீங்கன்னா அர்ஜுனர் என்ன பண்றார், தண்ணியில வந்து அந்த மீனோட பிம்பம் இருக்கும், அதை பார்த்து அந்த மீனோட பிம்பத்தை தண்ணியில பார்த்து அவர் வந்து குறிவைத்து இது பண்ணணும். அப்ப அவர் எவ்வளவு வந்து ஒரு மனம் வந்து போக்கஸ்டா இருந்திருந்தா அவர் வந்து அந்த இதுல வந்து வெற்றி எடுத்திருப்பாரு இல்லையா? ஆனா இப்ப என்ன சொல்லுவார் பகவான் கிருஷ்ணர் கிட்ட, என்னோட மனசை வந்து என்னால கட்டுப்படுத்த முடியல, ஒரு காற்றை கூட ஒரு குடுவையில அடைச்சிட முடியும் போல இருக்கு, என் மனம் வந்து இவ்வளவு தூரம் அலைப்பாயுது. இப்படி ஒரு ஒரு மனசை கட்டுப்படுத்திய அர்ஜுனர் ஏன் இப்ப நான் வந்து நமக்கு நம்மளுடைய யுத்த காலத்துல வந்து இப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்காக நம்ம இந்த மானிட பிறவிகளுக்காக வந்து நம்மள வந்து அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு அர்ஜுனர். சோ நமக்காக வந்து அவர் வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார், என்னோட மனசை கட்டுப்படுத்த முடியலையேப்பா, நான் என்ன பண்றது, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட், இந்த அஷ்டாங்க யோகம்லாம் அந்த இடத்த கண்டுபிடிக்கணும், உட்புற பண்புகள் வெளிப்புற பண்புகள் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், ஆனால் இந்த மனசை கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்றத வந்து அவர் கேட்க போறார் அடுத்த ஸ்லோகத்துல. 34 மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜீவன கிருஷ்ண பரமாதிபலத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோ இவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே, வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. நீங்க சொன்ன அஷ்டாங்க யோகம் எல்லாம் புரிஞ்சுச்சு, ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா புலன்கள் மனதெல்லாம் அடக்கணும்னு சொல்றீங்களே, என்னால ஒரு இடத்துல வந்து ஒரு போக்கஸ்டா உட்கார முடியலையேன்னு சொல்லி அர்ஜுனர் வந்து கேட்கிறார். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு போக்கஸ்டா இருந்தா எங்கேயோ இருக்கிற அந்த பறவையோட அந்த கண்ணு மட்டும் அவருக்கு தெரியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளதான் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனர் வந்து ரெப்ரசென்ட் பண்றான்னு பார்க்கலாம். 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 35. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசம்சயம் ஸ்ரீ ஸ்ரீ பகவான் பகவான் வாச. உவாச்ச. அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்பியாசேன தூ கௌந்தேய வைராகியேன சக்ருத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டாக்டிக்ஸ் ஆஃப் கவுன்சிலிங். அவர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து மறுத்து வந்து சொல்றாரு, அதெல்லாம் கரெக்ட், ஆனா என்னால மனசை எப்படி வந்து கட்டுப்படுத்த முடியும்னா. ஆனா இங்க வந்து பாருங்க, அவர் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவா அவரை வந்து ஒரு புகழ்ந்து சொல்லிட்டு, பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, தன்னுடைய அத்தையின் பிள்ளை அப்படின்றதையும் அங்க வந்து கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டு, அமைதியற்று அவர் சொன்னதை வந்து அவருக்காகவே வந்து அதை ரீஃப்ரேம் பண்றதுன்னு சொல்லுவோம் நம்ம கவுன்சிலிங்ல. அதே அவர் சொல்றார், எஸ் ஆமா நானும் ஒத்துக்கிறேன், நீ சொல்றது கரெக்ட் தான், சந்தேகமின்றி மனதை அடக்குவது கடினமே, ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். எப்ப நம்ம பற்றோட இருக்குமோ அது கஷ்டம், ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்ணா அது வந்துரும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து அங்க அர்ஜுனருக்கு வந்து சொல்றாரு. நம்ம பார்க்கலாம், நம்ம எதற்காக வந்து இந்த சாண்டிங் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் வந்து என்னுடைய கடைசி அந்த இந்த உடலை விட்டு என்னுடைய உயிர் போகிற சமயத்துல ஞாபகம் வரும். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து அஜாமிலனோட ஸ்டோரியை வந்து நம்ம பார்ப்போம் அடுத்து வரப்போற ஸ்லைட்ஸ். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா, எப்ப நான் மனசை கட்டுப்படுத்த தெரிந்து கொண்டேனோ அப்ப அது வந்து என்னுடைய நண்பன், அது இல்லாம அது போற இடத்துக்குலாம் நான் போனேன் அப்படின்னாக்கா அது வந்து என்னுடைய எதிரி அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 41வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. பிரபாய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமஹா சுசீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரசிஷ்டோ விஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெற்றி அடையாத யோகி, நான் இவ்வளவுதான் ட்ரை பண்றேன்ப்பா, ஆனா நான் அதுல வந்து தோல்வி அடைந்து விட்டேன் என்றால் என்னோட கதி என்ன அப்படின்றத கேட்கிறார். அதுக்கு வந்து அர்ஜுனர் கேட்ட அந்த கேள்விக்கு பகவான் கிருஷ்ணர் இங்க பதில் சொல்றார். வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின், ஏன்னா அவர் யோகம் பண்ணிருக்காரு இல்லையா, மனதை படுத்தி பகவான் மேல வந்து கவனமா இருந்து அதை தியானம் பண்ணிருக்காரு இல்லையா, அதன் மூலம்
மூலமாக கிடைக்கப்பெற்ற புண்ணிய பலன்களாக அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம பார்த்தோம் 14 லோகங்கள் இருக்கு. நம்ம வந்து மத்தியில இருக்கோம் அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு லோகத்துக்கும் அதற்கு உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. அப்ப வந்து இந்த புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு வந்து பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நல்லோர் குடும்பத்தில், நல்ல ஆன்மீக பற்றுள்ள ஒரு குடும்பத்தில் வந்து அவர்கள் பிறக்கின்றார்கள். அப்படி இல்லன்னா ஒரு செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம எதற்காக வந்து நம்ம செல்வந்தர் குடும்பத்துல வந்து பிறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நம்ம அந்த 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 வயிற்றுக்கு உண்டான தாட்ஸ் இல்லாம இருக்கும் இல்லையா? நம்மளோட அந்த பேசிக் கம்யூனிட்டி ஃபுட் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா தான் நம்ம வந்து அடுத்தது திங்க் பண்ண முடியும். பிராக்டிகலாவே பார்த்தோம்னாக்கா, நம்மளுடைய அந்த அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்டாதான் நம்ம வந்து அடுத்த லெவல்க்கே போக முடியும். நம்ம வந்து மாஸ்லோ ஹையரார்கி நீட்ஸ்ன்னு நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேசிக் பிசியாலஜிக்கல் நீட். அடுத்தது பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, லவ் அண்ட் பிலாங்கிங். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். கடைசியா வந்து செல்ஃப் எஸ்டீம் அந்த மாதிரி பார்க்கிறோம். ஸோ நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு மற்ற செல்வந்தர்கள் குடும்பத்துல பிறந்தானா நமக்கு சாப்பாட்டுக்கு விஷயத்தோட டென்ஷன் இருக்காது. அடுத்து வந்து நமக்கு பாத்தீங்கன்னா எல்லா இதுமே லக்ஸரிஸுமே இருக்கு அப்படின்னாக்கா நம்ம அடுத்து பகவானை பத்தின இதுல வந்து நம்ம ஃபோக்கஸ்டா இருப்போம் அப்படின்றத பாக்குறோம். சோ நமக்கு வந்து இந்த ஜட உலகுல இப்ப நம்ம வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நான் நிறைய பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, நான் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த பேங்க் பேலன்ஸ் எனக்கு அடுத்த பிறவி நான் எடுக்கும்போது அது என் கூட வரப்போறது கிடையாது. என்னோட ஐடென்டிட்டி வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா நம்மளோட ஒரு பக்தனா இருந்து நம்ம வந்து பக்தி சேவை பண்ண ரொம்ப ட்ரை பண்றோம். ஏன்னா பகவானோட வந்து சக்திகள்ல பாத்தீங்கன்னா மாயா, யோக மாயான்னு இருக்கு. இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய எல்லா சக்தியுமே வந்து பாத்தீங்கன்னா மாயா. ஆனா யோக மாயான்றது வந்து ஆன்மீக சக்தி அப்படின்றத பாக்குறோம். நம்ம நினைச்சுக்கோ, நான் வந்து ட்ரை பண்றேன் ஒரு தடவையும், ஆனா வந்து என்னால முடியல. இன்னைக்கு 4 ரவுண்ட்ஸ் பண்ணேன், நாளைக்கு வந்து திருப்பி 2 ரவுண்ட்ஸ் பண்ணேன், நாளானைக்கு 1 ரவுண்ட், அப்படியே நான் விட்டுடுவேன். அப்படி விடக்கூடாது. எப்படி வந்து பாக்ஸிங்ல திருப்பி அந்த போர் வீரர்கள் வந்து மாற்றி மாற்றி கடைசி வரைக்கும் அந்த எய்ம் அச்சீவ் பண்ற வரைக்கும் அவங்க விழுவாங்க, திருப்பி எந்திரிச்சு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அது போல நம்மளும் என்ன பண்ணணும்னா ஒரு தடவையும் நம்ம இன்னைக்கு முடியல, ஓகே பரவாயில்ல, நாளைக்கு நான் திருப்பி வந்து பண்றேன் அப்படின்றத, நம்மளோட சாண்டிங்க பண்றேன், நம்மளுடைய அந்த குட் பிராக்டிசஸ் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். இன்னைக்கு என்னால மங்களார்த்தி பார்க்க முடியல, பரவாயில்ல, நாளைக்கு நான் வந்து பாக்குறதுக்கு ட்ரை பண்றேன். ஒரு தடவையும் விழும்போதும் நான் திருப்பி எழுந்திருக்கணும்ன்றது அந்த தாட்டோடே இருக்கணும். ஏன்னா கிருஷ்ணரோட சக்தி தான் இந்த மாயா. அதை வெல்லக்கூடிய தகுதி நமக்கு இருக்கா? இல்லவே இல்லை. ஒண்ணே ஒண்ணு மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். பகவானே, எனக்கு உன்னை பற்றி நினைக்கக்கூடிய சக்தி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பா வந்து அவர் நமக்கு வந்து நம்மளுடைய வழிகளை, அந்த தடைக்கற்களை எல்லாம் அகற்றி விட்டு ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார்னு பார்க்கலாம். சோ நம்மளே வந்து நிறைய பார்த்திருக்கோம். ஒரு 5 வயது குழந்தை கூட அழகா ஸ்லோகம் சொல்லுது. அவங்க கிட்ட இருக்கிற அந்த பக்தி கூட வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 40 வயதுலயோ 50 வயதுலயோ வராது இல்லையா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க போன ஜென்மத்துல அவங்க பண்ணின புண்ணிய பலன் இந்த ஜென்மத்துல வந்து அவ்வளவு சீக்கிரமாவே அவங்களுக்கு பக்தி வந்து புரியுது. நமக்கே வந்து எத்தனையோ கிளாஸ் அட்டன் பண்ணா கூட நமக்கு வந்து கிருஷ்ணர் கடவுள், நம்ம வந்து ஒரு ஆத்மா, பரமாத்மா, அந்த செயல்களை வந்து செய்து நம்ம பகவான் கிட்ட போனோம். அந்த அந்த ஞானம் வந்து என்னதான் நம்ம கேட்டாலும் சில சமயம் நமக்கு வந்து இது ஸ்திரமா அதை வந்து உறுதியா நம்ம வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. ஆனா குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணுவாங்க. ஒரு சிலர் நம்மளை விட ரொம்ப ஜூனியரா இருப்பாங்க, ஆனா சீக்கிரமா அட்வான்ஸ்ட் ஆயிடுவாங்க. அதெல்லாம் ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து போன ஜென்மத்துல அவங்க பண்ணின அந்த ஆன்மீக பேங்க் பேலன்ஸ் வந்து இந்த ஜென்மத்திலயும் அவங்களுக்கு வந்து தொடருது அப்படின்றத பார்க்கலாம். அதை வந்து இங்க கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதெல்லாம் வந்து நமக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். சோ வெற்றி அடையாத யோகி, நான் இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணேன்ப்பா யோகம் பண்றதுக்கு, பட் என்னால முடியல, நான் வந்து விழுந்து விட்டேன் அப்படின்னா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அடுத்த பிறவியில் அவங்க வந்து செல்வந்தர் குடும்பத்திலோ அல்லது மிக நல்ல ஆன்மீக குடும்பத்திலோ பிறக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 42வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. अथवा योगिनां एव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यत्कीदृशम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள். நான் எவ்வளவு ட்ரை பண்ணி கடைசியில கீழே விழுந்துட்டேன். எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா ஜடபரதர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் இருந்து அந்த மான் இதனால அவர் இது பண்ணி அடுத்த இதுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மோட்சம் கிடைக்குது அப்படின்றத பாக்கணும். சோ நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும்.
அவங்களால வந்து நிறைய மிராக்கிள்ஸ் பண்ண முடியும். நம்மளோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதர் இல்லையா, நம்மளுடைய ஆன்மீக குரு. 67 வயசுக்கு மேல நமக்கு ஒரு வீடு, சின்ன வீடு கட்டுறது கூட அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த லோனு அந்த லோனு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நம்ம இந்தியாவுல வந்து ஆல்ரெடி நம்மளுடைய பாரம்பரியமே வந்து என்ன ஒரு இதை எடுத்தாலுமே அதுல வந்து ஆன்மீகம் கலந்திருக்கும். ஆனா அந்த வந்து மேற்கத்திய நாடுகள்ல வந்து அந்த இதே கிடையாது, ஃபேமிலின்ற கான்செப்டே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இதுல போயிட்டு அத்தனை தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்களை போயிட்டு இவ்வளவு தூரம் அவர் வந்து மோல்ட் பண்ணி இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் யூஎஸ்ல கொண்டு வந்திருக்காரு அப்படின்னாக்கா அது வந்து உண்மையாலுமே வந்து அவருடைய பிறவி பாத்தீங்கன்னா மிக அரிதான பிறவி அப்படின்றத வந்து பார்க்கலாம். சிறந்த பக்தனுக்கு வந்து அவர் வந்து ஒரு உதாரணம் என்றே பார்க்கலாம். 47வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபுஜி. 47. எஸ் பிரபுஜி. யோகினாம் அபிசர்வேஷம் மத் கதேனாந்தர் ஆத்மனா ஷரத்தவான் வஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு துண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம், என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டார். சோ பகவான் கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாருன்னா, எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் வந்து எல்லாருமே யோகம் பண்றாங்க. ஆனா ஒருத்தர் வந்து கண்டிப்பா கிருஷ்ணர் என்னை காப்பாத்துவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அவர்களுக்குள்ளார இருக்கின்ற பகவானோட நிலைத்து அவர்களுக்குள்ளாரே அந்த பகவானை நோக்கி திவ்யமான அந்த அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே வந்து எல்லாரையும் விட சிறந்தவன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். அடுத்த ஸ்லைடு போங்க பிரபுஜி. அடுத்த ஸ்லைடு போங்க. இது வந்து நம்ம பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இதுவரைக்கும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கார்? கர்ம யோகம் சொன்னார், ஞான யோகம் சொன்னார், இன்னைக்கு அஷ்டாங்க யோகம் சொல்றார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த 6 நாளையில இருந்து பாத்தீங்கன்னா அடுத்த 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு வந்து பக்தி யோகத்தை பத்தி பகவான் கிருஷ்ணர் சொல்ல போறார். இந்த எல்லா இதையுமே விட மிகவும் உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. ஏன்னா இந்த லாஸ்ட் ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அவர் சொல்றார், இந்த யோகம் எல்லா யோகிகளுக்கும் நடுவில் என்மேல் வந்து ஸ்ரத்தையோட இருந்து நிலையான ஒரு தாட்டோட இருந்து என்ன அடையணும்னு எவன் ஒருவன் தொண்டு புரிகின்றானோ பக்தி பண்றானோ அவன் வந்து மிகவும் உயர்ந்தவன் அப்படின்றத சொன்னார். சோ எல்லா யோகம் செய்தாலுமே வந்து கடைசியா அவர் எங்க வந்து நிக்கிறார் அப்படின்னாக்கா பக்தி யோகம். சோ நம்மளோட வந்து ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற பகவானை வந்து நினைச்சு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணும்போது பகவானை அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது போங்க பிரபுஜி. சோ நமக்கு வந்து 4 யுகங்கள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். எல்லா யுகத்துக்குமே வந்து ஒரு யுக தர்மம் அப்படின்றத வந்து பார்த்தோம். சத்தியயுகத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் நிறைய வருஷங்கள் வந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு வந்து அந்த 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 லைஃப் ஸ்பேனும் அதிகமா இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து 25% வந்து அவங்களோட வாழ்க்கையில பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி. சோ அவங்களோட அந்த அந்த லைஃப் ஸ்பேன்ல முதல் 25 வருடங்கள் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பார்கள். அடுத்த 25 வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரகஸ்தனாக தன்னுடைய கடமையை குடும்பத்துல பண்றது. அதற்கு அடுத்த 25 வந்து பாத்தீங்கன்னா வானப்பிரஸ்தம், அந்த பற்றெல்லாம் விட்டு அவங்க வந்து அவங்கள மனசை கட்டுப்படுத்துறாங்க. கடைசி 25 வருஷங்கள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது 25% பாத்தீங்கன்னா அவங்க வந்து சந்நியாசம் மேற்கொள்கின்றார்கள்ன்றத பாக்குறோம். சத்தியயுகத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆயுட்காலம் இருந்தது. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கடமைகள்லாம் முடித்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தியானங்கள் நிறைய பண்றாங்க அப்படின்னு. ஏன் அப்படி பண்றாங்கன்னா அதன் மூலமா வந்து ஆத்மா பரமாத்மாவில இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த அஷ்டாங்க யோகம் எல்லாம் அதை பத்தினதுன்னு பாக்கணும். திரேதாயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த யாகங்களை செய்கின்றார்கள் அப்படின்றத பாக்கணும். அவங்களோட மந்திரங்கள் உச்சரிப்பும் ரொம்ப மிகவும் சுத்தமாக இருக்கும். உயர்ந்த பொருட்களை போட்டு வந்து அவங்க வந்து யாகங்களை செய்கின்றார்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா விரிவான கோயில் வழிபாடு அப்படிகள் இருந்தது அப்படின்றத வந்து துவாபர யுகத்துல பார்த்தோம். அடுத்த ஸ்லைட் போங்க பிரபுஜி. ஆனா கலியுகத்துல வந்து என்ன யுக தர்மம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனின் பெயர்களை உச்சரிப்பதே வந்து கலியுகத்தோட தர்மம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ எல்லா யுகத்திலயும் வந்து ஒரு யுக தர்மம் இருந்தாலுமே
கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் மட்டுமே அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா நம்மளால இப்ப நம்ம அஷ்டாங்க யோகம் பார்த்தோமே, அதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா? சுத்தமான இடம் எங்க இருக்கு? நம்ம மனதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அவங்க சொன்ன மாதிரி அந்த ஆசனங்கள் வந்து எங்க போடுறது? நம்மளுக்கு வந்து யாகங்கள் உயர்ந்த பொருட்களை போட்டுதான் யாகம் பண்ணணும். ஆனா அதெல்லாம் நம்ம கிட்ட பாசிபிளா? அந்த அளவுக்கு சுத்தமான மந்திரங்களை சொல்லக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னே வந்து நம்மளுடைய புக்ஸ்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தூய்மையான பிராமணர்களோ அந்த தூய்மையான முறையில அவங்க பண்ணக்கூடிய அர்ச்சனைகளோ இல்லவே இல்லை அப்படின்றத போட்டிருக்கு கலியுகத்துல. அண்ட் மோரலஸ் அது பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு வந்து இப்ப இந்த கலியுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனின் பெயரை உச்சரிப்பதே. அதே போல துவாபர யுகத்துல வந்து கோவில் வழிபாடு நமக்கு இப்ப இருக்கிற கோயில்களை வந்து பராமரிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? சோ நம்ம கலியுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனின் பெயர்களை உச்சரிப்பதே. நிறைய சாஸ்திரங்கள் அதுக்கு வந்து விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இப்ப பார்க்க போறோம். அடுத்த ஸ்லைட் போங்க பிரபுஜி. இது நம்ம நேத்தே பார்த்தோம். பக்தன் வந்து பாத்தீங்கன்னா லிஃப்ட்ல வந்து போயிடுவாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டானவர்கள். அந்த வந்து யோகிகள் அதுவும் இந்த கலியுகத்துல யோகம் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்ப நம்ம பார்த்தோம் அஷ்டாங்க யோகம். அடுத்தது போங்க பிரபுஜி. அடுத்த ஸ்லைட். சோ இந்த கலியுகத்தோட உயர்ந்த ஒரே தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றதுதான். ஏன்னா இது வந்து நம்ம ஒண்ணும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் இல்ல இல்லையா? நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். எந்த பொசிஷன்ல வேணாலும் சொல்லலாம். இதுக்கு வந்து நேர காலம் கிடையாது. அதனாலதான் இதுக்கு வந்து மகாமந்திரம் அப்படின்றத நம்ம சொல்றோம். மற்ற மந்திரங்கள் சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் வரைமுறைகள் இருக்கும். ஆனா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வந்து ஒரே மந்திரம் நமக்கு வந்து இந்த கலியுகத்துக்கு உகந்தது அப்படின்றத பார்க்கலாம். எப்ப கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ வந்து பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு, நான் வந்து கோகுலத்திலயோ இல்ல வைகுண்டத்திலயோ மற்ற இடத்திலயோ இல்ல, என்னோட நாமத்தை வந்து பக்தர்கள் எங்க சொல்கின்றார்களோ அந்த இடத்தில் தான் வந்து இருக்கேன் அப்படின்றது வந்து கிருஷ்ணர் சொல்றார். அதனாலதான் வந்து சங்கீர்த்தன யக்ஞம் அப்படின்றத சொல்றோம் நம்ம. அது வந்து பக்தனுக்கும் சரி கிரகஸ்தனுக்கும் சரி ஒரு ஞானிகளுக்கும் வந்து தேவையான ஒன்று அப்படின்றத பாக்குறோம். சோ எப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணான்னு கூப்பிடும்போது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அங்கே வந்துடுறாரு அப்படின்றத பாக்குறோம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட திரௌபதியோட அந்த வஸ்திராபரணத்துல வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வேத குறிப்புகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஹோலி நேம்ஸ் வந்து சொல்றத பத்தி நிறைய வேத குறிப்புகள் இருக்கு. அதுல ஒண்ணு இது எடுத்துன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்லோகம் போக நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க பிரபுஜி. கிருஷ்ணா யஜுர் வேதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு துருஷ்யத்தே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு துருஷ்யத்தே. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு மீன்ஸ் இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கடைபிடிக்க முடியாது அப்படின்றத வந்து கிருஷ்ண யஜூர் வேதத்துல இருந்து கலி சந்தாரண உபனிஷ் அப்படின்றதுல இருந்து நமக்கு பாக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய சரித்தாமிரதத்துல ஆதி லீலால வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், சைத்தன்யா சொல்லியிருக்கார், ஹரேர் நாம கேவலம் கலவு நாஸ்தியேவ கதிர் அந்யதா அப்படின்றத சொல்லியிருக்கார். சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை அப்படின்றத வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலால இருந்து நம்ம பார்க்கலாம். சோ ஸ்ரீமத் பாகவதத்துல 12வது அத்தியாயத்துல வந்து 3வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா 51வது ஸ்லோகம், என் அன்பான கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்திஹ்யகோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றிய இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. இந்த கலியுகம் வந்து நிறைய குறைபாடுகள் இருக்கு. மனிதர்கள் பாத்தீங்கன்னா 4 குறைபாடுகள் இருக்குன்னு பாக்குறோம். நமக்கு வந்து பொய் பேசக்கூடிய தன்மை இருக்கு, அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடிய தன்மைகள் இருக்கு, நம்மளுடைய புலன்கள் வந்து ஒரு
ஒரு கட்டுக்குள்ள பவுண்டரிஸோட லிமிட்லெஸ் அதுக்கு வந்து ஒரு தூய்மையானது இல்ல அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நமக்கு வந்து நிறைய வந்து குறைபாடுகள் இருந்தாலும் ஒரு ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னாக்கா, வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது மூலமாக ஒருவர் வந்து இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றது வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? பகவத்கீதையில 10வது சாப்டர்ல 25வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, யஜ்ஞானாம் ஜப யஜ்னோஸ்மி, கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்யம் ஆவேன் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணரே நமக்கு சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்யம், சங்கீர்த்தன யஜ்யம், ஜப யஜ்யம் சொல்றாங்க. சோ நம்ம வந்து அட்லீஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம அட்லீஸ்ட் 2 ரவுண்ட்ஸ் ஆச்சும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா சாண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நம்ம வந்து எல்லாரையும் வேண்டிக் கொள்கின்றோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகாமந்திரம் ஒண்ணுதான் வந்து நம்மளுடைய இந்த கலியுகத்துல இருந்து நம்மளை விடுதலை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கின்றோம். இன்னும் ஒரு லாஸ்ட் குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய சரிதாமிரத்துல அந்திய லீலால 20.16 இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் தத்ரார்பிதா நியமிதா ஸ்மரணேன காலாக ஏதத்ருஷி தவா கிருபா பகவான் மமாபி துர்தெய்வம் ஈதிருஷம் இஹ ஜானி நானுராகஹ. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா என்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். பகவானுக்கும் பகவானோட நாமத்திற்கும் திருநாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸுமே இல்ல அப்படின்றத வந்து நம்ம வந்து இங்க சொல்றோம். மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. நான் எப்ப வேணாலும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல நான் வந்து வாஷ்ரூம்ல இருக்கேன், எங்கனாலும் நம்ம வந்து பகவான் கிருஷ்ணரோட அந்த நாமத்தை வந்து ஞாபகப்படுத்தி கொள்ளலாம் என்று பார்க்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த லாஸ்ட் இல்ல பிரபுஜி நீங்க வாசிங்க. லாஸ்ட் ஸ்லோகம் நம்ம வாசிக்க போறோம். அதான் ஓம் தத், அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபுஜி. அடுத்த ஸ்லைடு வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் சத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாஹம் யோகசாஸ்திரே கிருஷ்ண அர்ஜுனா சாதே தயான யோக நாம சாஸ்திரோ தியான ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிடுங்க பிரபுஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க பிரபுஜி. லாஸ்ட் என்னையோட 47 ஸ்லோகங்கள் கடைசி ஸ்லோகம். 47 கடைசி ஸ்லோகம் வாசிங்க. 47 தான் லாஸ்ட் படிச்சிட்டேன் நானே. யோகினாம் அபிசர்வேஷம் கதேனந்தர் ஆத்மனா சரத்தாவாம் வஜதே யோவாம் சமே யுக்தமோ மதஹ. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த ஸ்லோகம் பார்த்துட்டோம் இல்லையா? எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் நம்பிக்கையோட பகவான் மேல வந்து நிலைத்து என்னுள் தன திருப்தி கதை ஒண்ணு சொல்லணும்னு சொன்னீங்க மாதாஜி. கதை ஒண்ணு சொல்லணும்னு சொன்னீங்க பிரபுஜி. நாளைக்கு நம்மளோட பிரபுஜி யாரோ மெசேஜ் வச்சிருந்தாங்க. 18ல ஏதோ கதை இருக்கு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நாளைக்கு நம்ம அந்த கதை பார்க்கலாம் பிரபுஜி. 8:05 ஆயிடுச்சு. எனக்கு இன்னொரு கிளாஸ் வேற இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மன்னிக்கணும். நாளைக்கு நம்ம அந்த கதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நம்மளோட இது ஓபன் பண்ணி வைங்க 1 ஹவருக்கு. பிரபுஜி மாதாஜிஸ்க்கு எதனா டவுட்னா நம்மள வந்து கேட்டுக்கலாம் till 8 o'clock வரைக்கும். இன்னைக்கு 6வது நாள்ல இருக்கின்றோம். சோ நமக்கு வந்து 36 டைம்ஸ் வந்து இன்னைக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम